உன்னருளன்றி பெரியவரும் உன்னருளன்றி பெரியவரும் உன்னருளன்றி பெரியவரும் ஒன்றும் இல்லை சந்திரசேகர குரு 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 தீக்ஷண்ய பார்வையில் தீக்ஷண்ய பார்வையில் என்ன ஒரு காந்தம் தீக்ஷண்ய பார்வையில் என்ன ஒரு காந்தம் தெய்வீக அருள் நிறைந்த கருணா கடாட்சம் தெய்வீக அருள் நிறைந்த கருணா கடாட்சம் உன்னருளன்றி பெரியவரும் ஒன்றும் இல்லை சந்திரசேகர குரு உன்னருளன்றி பெரியவரும் ஒன்றும் இல்லை சந்திரசேகர குரு ಸನಾತನ ಧರ್ಮ ಪಾದೇ ಇದುವೆನ ಸನಾತನ ಧರ್ಮ ಪಾದೇ ಇದುವೆನ ಸಕಲ ಮಾಂದಕುಂ வழிகாட்டி சனாதன தர்ம பாதை இதுவென சகல மாந்தர்க்கும் வழிகாட்டி தர்மசீலர் வாழும் முறை உணர்த்தி தர்மசீலர் வாழும் முறை உணர்த்தி கர்மவினை போக்கி கதி மோட்சம் பெறவே கர்மவினை போக்கி கதி மோட்சம் பெறவே உன்னருளன்றி பெரியவரும் ஒன்றும் இல்லை சந்திரசேகர குரு உன்னருளன்றி பெரியவரும் ஒன்றும் இல்லை சந்திரசேகர குரு சந்திரசேகர குரு சந்திரசேகர குரு